ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அறிவாக கற்றுக்கணும்னு ரொம்ப ஆசையாக, பட் ஆனால் பொருட்கள் போய் எங்கே வாங்குறதுன்னு தெரியவே இல்லையா? இல்லை நான் ரொம்ப ரூரலில் இருக்கேன், எங்கள் ஊரில் இந்த மாதிரி பொருட்கள்லாம் கிடைக்கவே இல்லைங்க, இல்லை நான் குழந்தைய வச்சுருக்கேன், என்னால் இன்னும் ஒரு பொருள் வாங்கி ஸ்டார்ட் அப் பண்ண முடியல, ஆனால் எனக்கு பண்ணணும்னு ரொம்ப ஆசை அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ உங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. நம்ம வந்து ஆன்லைன்லேயே ஆல் ஓவர் இந்தியாவுக்குமே, ஆல் ஓவர் இந்தியா இல்லை, வேர்ல்டு வைடு எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் நம்ம ஆன்லைன்லேயே ஆரி ஒர்க், ரூச்சஸ், சில்க் த்ரெட் எல்லா மெட்டீரியலுமே சேல் பண்ணிட்டு இருக்கோங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த எல்லா பொருளுமே ஸ்டாண்டு ஃப்ரேமோட சேர்த்து ஜஸ்ட் 1000 ஆல் ஓவர் இந்தியாக்குமே நம்ம ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ உங்களுக்கு 18 இன்ச் இரும்பு ஸ்டாண்டு, ஃப்ரேமு, இங்கே பார்த்துட்டு இருக்க எல்லா பொருள், நீங்கள் ஆரம்பத்தில் கற்றுக்க வேண்டிய எல்லா பொருட்களுமே வந்துருங்க. இந்த ஒரு கிட் வாங்கிட்டா போதுங்க. நீங்கள் பிகினிங்க்கு தேவையான பொருட்களுக்கு எங்கேயும் போய் அலைய வேண்டாம். துணியிலேருந்து, நூல்லேருந்து, ஊசியிலேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்துருங்க. எனக்கு அட்வான்ஸ்டாக வேணும்னா இந்த கிட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1350க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. இது ஒரு கிளாஸ்க்காக நம்ம கொடுத்துட்ருக்க கிட்டு. ஸோ யாருக்கு வேணாலும் மிஸ் பண்ணாமல் கீழே இருக்க நம்பருக்கு சீக்கிரமாக வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.